ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறேன்னா ஃபிஷ் கிரேவி தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து புளி வந்து கரைச்சி எடுத்துருக்கேன். 2 லெமன் சைஸ் அளவு கரைச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன், 1/2 kg. இதில் வந்து கொஞ்சம் வெங்காயமும், 1 ஸ்பூன் வந்து மிளகு, 1 ஸ்பூன் வந்து சீரகம். இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மண் சட்டி இல்லை வானலியில் நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துது. பூண்டு, கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, நல்லா வதங்கட்டும். மிளகு, சீரகம் அரைச்சி விழுது. இதுலேயே கொஞ்சம் மஞ்சப்பொடி, அதில் மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மிளகாப்பொடி, சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம், வாசமாக இருக்கும். புளி கரைசலை சேர்த்துருவோம். குழம்பு கொதிக்கட்டும். ஏன்னா வந்து சங்கரா மீன் வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். கொஞ்சமாக வாட்டர் வேணால் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஃபிஷ்ஷை நம்ம சேர்த்துடலாம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ஃபிஷ் வந்து வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பச்சை மிளகாவை அப்படியே போட்டுடலாம். காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட ரைஸோட சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப கலந்து விட்டோம்னா அந்த ஃபிஷ் வந்து பிண்டு போயிடும். பாருங்கள், தட்டில் வச்சோன்னே சூப்பராக இருக்குது. சுட சுட ரைஸோட சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஊறுனா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1 hour கழித்து சாப்பிட்டோம்னா சூப்பராக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.